உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா TVS Radeon பைக் ரிவ்யூ. ஸோ கண்டிப்பாக பட்ஜெட் செக்மெண்ட்டில் கம்ப்யூட்டர் செக்மெண்ட்டில் ஒரு நல்ல பைக் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த பைக்குடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அண்ட் இதோடைய காஸ்ட் எவ்வளோ விற்கிறாங்க ஷோரூம்லேருந்து ஆன் ரோடுக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஆட் ஆஃப் தமிழ் சேனலை பார்க்குறீங்கன்னா இப்போவே கீழே இருக்கக்கூடிய ரெட் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான தகவல்களை உடனடியாக நீங்கள் பெற முடியும். TVS Radeon இதை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5 விதமான வேரியண்ட்டில் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதில் ஃபர்ஸ்ட் வேரியன்ட் பேஸ் எடிஷனில் BS6 மாடல், ரெண்டாவது எடிஷன் கம்ப்யூட்டர் பைக்கில் ஆஃப் தி இயரில் ட்ரம் BS6 மாடல், மூணாவது டுவல் டோன் எடிஷன் ட்ரம் மாடல், நாலாவது கம்ப்யூட்டர் பைக் ஆஃப் த இயரில் டிஸ்க் BS6, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா டுவல் டோன் எடிஷன் டிஸ்க். கிட்டத்தட்ட 5 வேரியன்ட் இருக்கு இல்லையா. இதில் ஃபர்ஸ்ட் வேரியன்ட் TVS Radeon பேஸ் எடிஷனில் BS6 மாடல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் 67,316 ரூபா, ஆர்டிஓ பார்த்தீங்கன்னா 5,385 ரூபா, இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் 5,977 ரூபா, அதர் சார்ஜஸ்ன்னு சொல்லி இந்த பர்டிகுலர் ஷோரூம் மட்டும் வாங்குறாங்க, ஏன்னு தெரியல, 690 ரூபா. ஓவராலாக சென்னையுடைய ஆன்ரோட் ப்ரைஸ் பேஸ் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 79,368 ரூபாங்க. ரெண்டாவது மாடல் பார்த்தீங்கன்னா TVS Radeonல கம்ப்யூட்டர் பைக் ஆஃப் த இயர் ட்ரம் BS6 மாடல். இதோடைய எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70,276 ரூபா, ஆர்டிஓ 5,622 ரூபா, இன்சூரன்ஸ் 6,040 ரூபா, அதர் சார்ஜஸ் 690 ரூபா. ஓவராலாக சென்னை ஆன்ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 82,628 ரூபாங்க. TVS Radeonலேயே டுவல் டோன் எடிஷன் ட்ரம் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் 71,176 ரூபா, ஆர்டிஓ 5,694 ரூபா, இன்சூரன்ஸ் 6,060 ரூபா, அதர் சார்ஜஸ் 690 ரூபா. ஓவராலாக சென்னை ஆன்ரோட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 83,620 ரூபாயா வருது. TVS Radeonலேயே கம்ப்யூட்டர் பைக் ஆஃப் த இயர் BS6 டிஸ்க் மாடல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் 73,276 ரூபா, ஆர்டிஓ 5,862 ரூபா, இன்சூரன்ஸ் 6,104 ரூபா, அதர் சார்ஜஸ்ன்னு சொல்லி வாங்குறாங்க 690 ரூபா. எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா சென்னையோடைய ஆன்ரோட் பிரைஸ் 85,932 ரூபா வருது. TVS Radeonலேயே டுவல் டோன் எடிஷன் டிஸ்க் மாடல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் 74,176 ரூபா, ஆர்டிஓ 5,934 ரூபா, இன்சூரன்ஸ் 6,124 ரூபா, அதர் சார்ஜ் சொல்லி வாங்குறாங்க 690 ரூபா. ஓவராலாக சென்னையுடைய ஆன்ரோட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 86,924 ரூபா வரைக்கும் போகுதுங்க. இதுதான் இந்த TVS Radeonோடைய பைக் பிரைசஸ் அண்ட் மாடல்ஸ் எல்லாம். இப்போ இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் மொத்தம் 109.7 cc வருதுங்க. இன்ஜின் டைப் 4 ஸ்ட்ரோக்கில் டூரா லைஃப் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலிண்டர் தான் வருது. மேக்ஸிமம் பவர் 8.19 பிரேக்காஸ் பவரில் உங்களுக்கு 7,350 RPM. டார்க்கை பொறுத்த வரைக்கும் 8.7 நியூட்டன் டார்க் உங்களுக்கு 4,500 RPMல. ஃப்ரண்ட்டில் டிஸ்க்கு, ரியரில் ட்ரம்மு, ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி 10 லிட்டர் வரைக்கும் வரும். பாடி டைப் வந்து கம்ப்யூட்டர் பைக் செக்மெண்ட்டில் வருது. இதோடைய பிரேக்கிங் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா சிங்க்ரனைஸ்டு பிரேக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க, சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது, DRLs இருக்குது, ஸ்பீடோமீட்டர் அனலாகு, ஓடோமீட்டர் அனலாகு, ஃபியூல் காஜும் கொடுத்துருக்காங்க. இதோடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி டயர் டைப் வந்து டியூப்லெஸ் தான் கொடுக்குறாங்க. ப்ரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் அதிகமாக இருக்கக்கூடிய மோட்டார், ரொம்பவே லோ எண்ட் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு நல்லாவே கொடுக்குது. ப்ரீமியம் ஃபிட் அண்ட் ஃபினிஷ் லெவல்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்ஃபர்டபுளான சீட்டுங்க, தாராளமாக வெயிட்டு கூட எடுத்துகிட்டு போகலாம், நிறைய பேர் உட்காந்துடும் போகலாம். பெரியவங்க மாதிரி இருக்காங்கன்னா ஈஸியாக நம்ம கூட ட்ராவல் பண்ணலாம். ஏன் இதை வாங்கக்கூடாதுன்ற ரெண்டு ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா லேக்ஸ் ஃபீச்சர்ஸ் வந்து அதிகமாக இதில் எதிர்பார்க்க முடியாது. அண்டர் ரேட்டட் லுக்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்பவே ஓல்டான லுக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓவராலாக இந்த TVS Radeon பைக்குடைய மிக முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கமெண்ட் மூலமாக தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்லா சூப்பரான ஆட்டோமொபைல் சார்ந்த பைக் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.